Hi, this is Radkrish, celebrity makeup artist from B-Craft International Beauty School. Once again, welcome to you all. So, நிறைய நாள் கேப் விட்டுருந்தேன், திரும்பி இப்போதான் வந்துட்டு இருக்கேன் யூடியூப்ல. ஸோ இன்னைக்கு டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக்கோட தான் நான் வந்துட்டு இருக்கேன். லைக் ப்ரஷ். ஸோ மேக்கப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரஷ் கிட்டு. ஸோ எந்த ப்ரஷ் யூஸ் பண்ணால் என்ன மாதிரி ரிசல்ட் வரப்போகுது. ஸோ ப்ரஷ் கிட் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. ஆனால் எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது, எந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் எவ்வளோ நல்லது. ஸோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ப்ரஷ் கிட் ரொம்ப எப்படி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஒரு ப்ரஷ் இல்லாமல் எப்படி மேக்கப் பண்ண முடியாதோ அதை பற்றியெல்லாம் நான் இன்னைக்கு எலாபரேட்டாக பேச போகிறேன். ஸோ ஒன்ஸ் அகெயின் வெல்கம். ஸோ ப்ரஷ் கிட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் ப்ரஷ் கிட் இருந்தால் மட்டும்தான் உங்களோட மேக்கப் ரொம்ப நல்லா வரும். ஸோ மேக்கப்பில் ப்ரஷ் கிட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, ஒரு சாப்பாடு பண்ணும்போது எல்லாமே செமையாக இருக்கு, ஆனால் உங்களோட சாப்பாட்டில் மசாலா மட்டும் நல்லா இல்லைன்னா டோட்டல் சாப்பாடு லைக் சொதப்பன மாதிரி தான். ஸோ அதே மாதிரி தான் ப்ரஷ் கிட்டும். ஸோ எல்லாமே நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், ஆனால் உங்களுக்கு ப்ரஷ் கிட் மட்டும் உங்ககிட்ட நல்லா இல்லை, ப்ரஷ் ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ப்ரஷ் கிட் இல்லை உங்ககிட்ட இன்னும்போது, ஸோ உங்களோட ஐ மேக்கப்பல் சொதப்பலாக இருக்கும், உங்களோட ப்ளஷ்ஷான இல்லை உங்களோட மேக்கப் ஃபவுண்டேஷன் பிளெண்டிங்கோ கன்சீலிங்கோ எல்லாமே பிரச்சனையில தான் வந்து முடிய போகுது. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ரஷ் கிட்டை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். ஸோ ப்ரஷ் எந்த மாதிரி வாங்கணும், எவ்வளோ ப்ரஷ் வாங்கணும். ஸோ நிறைய பேர் 3 ப்ரஷ் 4 ப்ரஷ் 5 ப்ரஷ் எல்லாம் வச்சுருப்பீங்க. அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 21 to 30 ப்ரஷஸ் கண்டிப்பாக வேணும் ஒரு ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் என்ன மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னு நிறைய நான் எந்த பிராண்டை பற்றியும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வரல. பட் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ப்ரஷ் எந்த மாதிரி ப்ரஷ் செலக்ட் பண்ணுன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ ப்ரஷ்ல வந்துட்டு தேர் ஆர் 2 types ஆஃப் ப்ரஷஸ். 2 கேட்டகரி பண்ணுறோம் அக்கார்டிங் டு த மெட்டீரியல். ஸோ எந்த மாதிரி மெட்டீரியலில் ப்ரஷஸ் மேனுஃபேக்சரிங் ஆயிருக்குன்றது மேலே. ஸோ தேர் ஆர் 2 types ஆஃப் ப்ரஷஸ். ஒன்று ஸோ சிந்தட்டிக் ப்ரஷஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்துட்டு பியூர் அனிமல் ஏர்லேருந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னப்பா டிஃப்ரென்ஸ் சிந்தட்டிக் ப்ரஷஸ்க்கும் பியூர் அனிமல் ஏர் ப்ரஷஸ்க்கும்னா, ஸோ சிந்தட்டிக் ப்ரஷஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அது எப்படி பண்ணியிருப்பாங்கன்றதை பற்றி நான் சொல்கிறேன். மெயினாக அதோட குவாலிட்டி வந்துட்டு லைக் பிளாஸ்டிக்கோ இல்லை டஃப்லானோ இல்லை நைலானோ அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் சிந்தட்டிக் ப்ரஷஸ் ஆகிருக்கும். அதோட ரிசல்ட்ஸ் ரொம்ப கிட்டே இருக்கும். அந்த ப்ரஷஸை வந்து யூஸ்வலி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, யூஸ்வலி நம்ம லிக்விடோ இல்லை க்ரீமோ எடுக்கும்போது அது ரொம்ப ஹெல்ப் ஆகும் சிந்தட்டிக் ப்ரஷஸ். அதே நீங்கள் பியூர் அனிமல் ஏரில் பண்ணியிருக்கிற ப்ரஷஸ் வந்து உங்களுக்கு யூஸ்வலி நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது பியூர் அனிமல் ஏர் பற்றி நான் சொல்கிறேன். அது எந்த மாதிரி இருக்குன்னா, இல்லை கோட் இல்லை ஸ்குவிரில் இல்லைன்னா ஹார்ஸ் அந்த மாதிரி ஹேர்லேருந்து தான் பண்ணியிருப்பாங்க, பியூர் ஹேர்லேருந்து தான் பண்ணியிருப்பாங்க அந்த மெட்டீரியல் வந்து. ஸோ பிகாஸ் அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கிறதுனால அது யூஸ்வலி நம்ம எதுக்கு க்ரீமோ இல்லை லிக்விடோ யூஸ் பண்ண மாட்டோம் அதில். ஸோ மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது வந்துட்டு பவுடர், ப்ரெஸ்ட் பவுடரோ இல்லை பவுடரோ இல்லை காம்பேக்டோ அந்த மாதிரி ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கு தான் யூஸ்வலி பியூர் அனிமல் ஏர் இருக்கிற ப்ரஷஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஐ ஆல்ரெடி டோல்ட் யூ தேர் ஆர் 2 types ஆஃப் ப்ரஷஸ். ஒன் இஸ் சிந்தட்டிக் ப்ரஷஸ் அண்ட் ஒன் மோர் இஸ் பியூர் அனிமல் ஏர் ப்ரஷஸ். ஸோ இது 2 கேட்டகரி. ஸோ இந்த 2 கேட்டகரியும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸோ ப்ராடக்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் டிபெண்டிங் அப்பான் த ரெக்வயர்மெண்ட் யூ கேன் யூஸ். எப்போவுமே சிந்தட்டிக் ப்ரஷஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் க்ரீமோ இல்லை லிக்விட் இருக்கிறத தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே நீங்கள் பியூர் அனிமல் யூர் இருக்கிறத நீங்கள் ஸோ ப்ரெஸ்ட் பவுடரோ இல்லை காம்பேக்டோ இல்லை டிரான்ஸ்லூசன்ட் பவுடரோ இல்லை பவுடர் லைக் ஐஷேடோ பவுடர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் 2 type ஆஃப் ப்ரஷஸ். ஸோ இப்போ நான் கேட்டகரைஸ் பண்ண போகிறேன். ஸோ அக்கார்டிங் டு த மெட்டீரியல் ஆச்சு. இப்போ அக்கார்டிங் டு த கேட்டகரி. ஸோ ப்ரஷஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் ஒரு 25 to 30 ப்ரஷஸ் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அக்கார்டிங் டு த கேட்டகரி எந்த மாதிரி ப்ரஷ் எங்கே யூஸ் பண்ணுன்றதை பற்றி சொல்கிறேன். ஸோ திஸ் இஸ் அபவுட் அப்ளிகேட்டர். ஸோ அப்ளிகேஷன் ப்ரஷஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாமே அப்ளிகேஷனுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ பாருங்கள். ஸோ திஸ் இஸ் கால்ட் கபூக்கி ப்ரஷ். ஸோ இது வந்துட்டு ஸோ ஒன்ஸ் அகெயின் இட்ஸ் ஏ பியூர் அனிமல் ஏர்லேருந்து தான் பண்ணியிருக்காங்க. பட் இதை வந்து நம்ம லிக்விட் ஃபவுண்டேஷன்ஸை யூஸ் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் பிளெண்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். திஸ் இஸ் கால்ட் கபூக்கி ப்ரஷ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டுமே வந்துட்டு ஸோ திஸ் இஸ் ஃபவுண்டேஷனுக்காக யூஸ் பண்ணுற ப்ரஷஸ். திஸ் இஸ் ஃபவுண்டேஷன் அப்ளிகேட்டர் அண்ட் திஸ் இஸ் கன்சீலிங் ப்ரஷ். ஸோ இந்த ஃபவுண்டேஷன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இது ஸோ இட் இஸ் ஒன்ஸ் அகெயின் சிந்தட்டிக் ப்ரஷ். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் பியூர் அனிமல் ஏருக்கும் சிந்தட்டிக் ப்ரஷ்க்கும் என்ன வித்தியாசம்னு. இது வந்துட்டு சிந்தட்டிக் மெட்டீரியலான ப்ரஷ். இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த பிரிசல்ஸ் எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால உங்களோட க்ரீமோ இல்லை லிக்விடோ எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இதில் உட்காந்துக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். ஸோ திஸ் இஸ் ஒன்ஸ் அகெயின் கன்சீலர், கன்சீலிங் ப்ரஷஸும்
Sometimes we are using for a foundation applicator also. So this is once again we are using for a foundation blending also. Sometimes cream use பண்ணும்போது நம்ம இது யூஸ் பண்றோம். இது வந்துட்டு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கன்சீலரும் யூஸ் பண்ணிக்கலாம். So this is about synthetic brush. அதே நீங்க இது பாத்தீங்கன்னா so next brush இதுவும் பாத்தீங்கன்னா இதோட டெக்ஸ்சரும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கும். இது வந்துட்டு உங்களோட ஐ ஷேடோவை பவுடர் ஐ ஷேடோஸை யூஸ் பண்றது. once again so இது பியூர் அனிமல் ஏர்ல ஆனது. so பவுடர் எல்லாம் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும். so இதுதான் டிஃபரன்ஸ். சிந்தெடிக் பிரஷும் இது பியூர் அனிமல் ஏர்ல ஆன பிரஷும். இது எப்பவுமே கிரீமுக்கோ இல்ல லிக்விட்க்கோ யூஸ் பண்ண போறோம். இது எப்பவுமே பவுடர். so பவுடரை யூஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றோம் பியூர் அனிமல் ஏர்ல பண்ணிருக்கிறது. so this is once again பியூர் அனிமல் ஏர்ல தான் பண்ணிருக்காங்க. so this is once again for blending பண்றதுக்கு plus sometimes product நீங்க so lock பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். so once again sometimes nose-வை கவுண்டரிங் பண்றதுக்கும் இத யூஸ் பண்றோம். so கவுண்டரிங் எல்லாம் பண்ணும்போது நீங்க யூஸ் பண்றது என்ன? so usually maximum powder யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இடத்துல கூட யூஸ் பண்ணலாம். sometimes you can use it cream also in this brush. so இது ரெண்டும் பாத்தீங்கன்னா so இந்த brush நீங்க பார்க்கலாம். so this is flat brush or square brush ன்னு சொல்லுவோம். especially உங்களோட eyebrows ஏரியாவை நீட்டா கவர் பண்றதுக்காக லைக் 3D eyebrows பண்றதுக்காக யூஸ் பண்ற brush இது. so இது எல்லாமே நான் உங்களுக்கு so according to the design like a category. so this is all applicators, so application brushes. so next we are going with a category of blending. so blending கான brushes பத்தி நான் இப்ப பேச போறேன். so these are all like a blending brushes. so once again இது எல்லாமே பியூர் அனிமல் ஏர்ல தான் பண்ணிருக்காங்க. so நீங்க பார்க்கலாம் இதோட டெக்ஸ்சர் so இது பிளஸ் ரொம்ப ஸ்ப்ரெட்டா இருக்கும். so அந்த மாதிரி இருக்குறதுனால இந்த பிரஷ் எடுத்து நீங்க அப்ளை பண்ணும்போது so பவுடர் எடுத்து அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல நீங்க நீட்டா blend பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். so அந்த மாதிரி ஒரு brushes இது. so இதுவும் blending brush தான், இதுவும் blending brush தான். sometimes blending பண்ணும்போது அந்த ஏரியால மட்டும் so ரொம்ப மினிமம் ஏரியால blend பண்றதுக்காக இதுவே மேக்ஸிமமா ஸ்ப்ரெட் பண்றதுக்காக யூஸ் பண்றது so blending brushes. இது எல்லாமே பியூர் அனிமல் ஏர்ல தான் மேட் அப் ஆயிருக்கு. so இது கூட அவ்வளவுதான். so this is once again this is also pure animal hairல தான் பண்ணிருக்காங்க. so sometimes உங்களோட கட் கிரீஸ் எல்லாம் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். so this is called stripling brush. so இந்த brush வந்து so we are using to creamo இல்ல பவுடரோ பண்ணிட்டு suppose உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு அது பேட்ச் இருக்குன்னா அதை blend பண்றதுக்காக யூஸ் பண்ற brushes. so this is called stripling brush. so this is once again according to the blending we are categorizing the different types of brushes. so இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா smudging brush ன்னு சொல்லுவோம். so மெயினா smudging brushes என்னன்னா so நீங்க பார்க்கலாம் மெயினா உங்களோட ஐ ஷேடோ போட்டுட்டு கீழ உங்களோட வாட்டர் லைன்ல blend பண்றதுக்கு so ஒரு ப்ராடக்ட்டை நீட்டா blend பண்ணி ஸ்மட்ஜ் பண்றதுக்காக யூஸ் பண்ற ஒரு brushes. this is called pencil brush. இது கூட அந்த ஏரியால especially வாட்டர் லைன்ல நீங்க blend பண்றதுக்கோ இல்ல உங்களோட crease ஏரியால நீட்டா நீங்க finish பண்றதுக்கோ யூஸ் பண்றது. so இந்த brush அவ்வளவுதான். இது எல்லாமே பியூர் அனிமல் ஹேர்ல தான் manufacturing ஆயிருக்கு. இந்த brush உங்களோட நோஸ் சைட்ஸ்ல நீட்டா கவர் பண்ணனும். so உங்களோட ஃபவுண்டேஷன் எல்லாமே நீட்டா blend பண்ணனும்போது so once again it will help you. so this is called smudging brushes. so இந்த brushes பாத்தீங்கன்னு நினைக்கிறேன். so different types and different உங்களுக்கு என்னெல்லாம் categories according to the categories plus எங்க நீங்க யூஸ் பண்றீங்களோ அது மேல பொறுத்து நீங்க இந்த brushes செலக்ட் பண்ணிக்கலாம். so இதுக்கு அடுத்து வந்துட்டு angular brushes ன்னு இருக்கு. so நிறைய இம்பார்ட்டன்ட். so பாத்தீங்கன்னா ஒரு சைடுல கம்மியா இருக்கும் அப்படியே இன்னொரு சைடுல ஜாஸ்தி ஆகும். so these are all like angular brushes. இது ரெண்டுமே வந்துட்டு contouring கான brushes. so this is applicator and this is blender. so contouring brush. so this is angular brush especially for உங்களோட eyebrows fill பண்றதுக்கும் plus உங்களோட லைனர் கூட நீங்க இதல போட்டுக்கலாம். அதுக்காக இருக்கிற brushes இது eyebrows-க்கும் plus liners-க்கும் யூஸ் பண்றது. so this is once again a angular brush. இது கூட நீங்க பாக்குறீங்க angular brush. இதுவே நீங்க nose contouring பண்ணிக்கிறதுக்கும் sometimes உங்களோட எங்கயாவது நீட்டா finish பண்ணனும்னும்போது நிறைய ஹெல்ப் ஆகுற ஒரு brushes இது. இது எல்லாமே வந்து angular brushes. so இதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா நீங்க so powder brushes. so blush on and powder கான this is blush on brushes. எப்பவுமே blush on brush ரொம்ப சின்னதா இருக்கும்போது உங்களோட blush ரொம்ப ரொம்ப நீட்டா finish பண்ண ஹெல்ப் ஆகும். so முடிஞ்சோட ரொம்ப சின்னது தான் யூஸ் பண்ணனும். அதுக்காக தான் நான் இது சொல்லிட்டு இருக்கேன். so this is once again for blush on and this is powder applicator. so இது எல்லாமே பியூர் அனிமல் ஹேர்ல தான் ஆயிருக்கு. அதனால தான் இத நீங்க போட்டு எடுக்கும்போது பவுடரோ
நீங்கள் அந்த மாதிரி பவுடர் எடுக்கும்போது ரொம்ப மினிமமாக தான் வரும். ப்ளஸ் நீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். ஸோ அக்கார்டிங் டு த கேட்டகரி வி ஆர் யூஸிங் திஸ் ப்ரஷஸ். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ திஸ் இஸ் ஃபார் லிப். ஸோ லிப்ஸ்டிக் அப்ளிகேஷனுக்காக இருக்கிற ப்ரஷ்ஷு. ஸோ மெயினாக லிப்ஸ்டிக்கை நீங்கள் இதுவும் அப்படி பார்க்கலாம். எப்போவுமே லிப்ஸ்டிக் அப்ளிகேஷன் பண்ணும்போது முடிஞ்சோட நீங்கள் பியூர் ஹனிமல் ஏரில் இருக்கிறது வேண்டாம், சிந்தட்டிக் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் அகேன் யூஸ் பண்ணுறது க்ரீமோ இல்லை லிக்விடோ தான் யூஸ் பண்ண போகிறீங்க லிப்ஸ்டிக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ சிந்தட்டிக் ப்ரஷஸும் ப்ளஸ் உங்களோட ஹேர் அதோட டெக்ஸ்சர் ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களோட லிப்ஸ்டிக் அப்ளிகேஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஸோ திஸ் இஸ் அபவுட் ஸோ உங்களோட லிப்ஸ்டிக் அப்ளிகேஷன் ப்ரஷஸ். ஆல்ரெடி ஐ டோல்ட் யூ கேன் யூஸ் எ சிந்தட்டிக் ப்ரஷஸ். ஸோ இதுக்கு அடுத்தது ஸோ லைனர் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ திஸ் இஸ் லைனர் ப்ரஷ். இட்ஸ் ஒன்ஸ் அகேன் மேட் அப் ஆஃப் சிந்தட்டிக் மெட்டீரியல். இட் இஸ் நாட் எனி பியூர் அனிமல் ஹேர். இட் இஸ் ஒன்ஸ் அகேன் சிந்தட்டிக் ப்ரஷ். ஸோ இதோட பிரிசல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்ட ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களோட க்ரீம் இல்லை ஜெல் எடுக்கும்போது நீட்டாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு நீங்கள் நீட்டாக பிளெண்ட் பண்ணும்போது ஒரு ஜெல் லைனர் நீட்டாக உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். ஸோ திஸ் இஸ் ஒன்ஸ் அகேன் மேட் அப் ஆஃப் பியூர் synthetic material. So you can use this for your liner application purpose. So இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேன் ப்ரஷ். ஸோ இது கூட உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். எஸ்பெஷலி உங்களோட ஹைலைட்டிங் பண்ணுறதுக்கு, நோஸ் ஹைலைட்டிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கு. ப்ளஸ் உங்களோட எங்காவது பேக்கிங் எல்லாம் பண்ணி பேக்கிங் பவுடர் எடுக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ திஸ் இஸ் ஃபேன் ப்ரஷ். இது வந்துட்டு பியூர் அனிமல் ஹேர்லேருந்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் யூஸ்வலி ஃபைனலாக எடுக்கும்போது எல்லாமே நீங்கள் ஸோ பவுடர் ஹைலைட்டரோ பவுடர் ப்ளஷரோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு நீட்டாக பிளெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். ஸோ திஸ் இஸ் ஒன்ஸ் அகேன் ஃபேன் ப்ரஷ். இட்ஸ் மேட் அப் ஆஃப் பியூர் அனிமல் ஹேர். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ திஸ் இஸ் ஸோ உங்களோட மஸ்கரா வவுண்ட். ஸோ மஸ்கரா வவுண்ட் எப்போவுமே நான் என்ன சொல்லி கொடுக்குறேன் என்னோட கிளாஸ்லன்னா எப்போவுமே மஸ்கராவை டைரெக்டாகவே எடுத்து போடாதீங்க. ஸோ டேக் ஏ மஸ்கரா வவுண்ட், அதில் எடுத்து தான் அப்ளை பண்ண சொல்லுவேன். ஸோ அதுக்காக தான் மஸ்கரா வவுண்ட். ஸோ உங்களோட மஸ்கரா அப்ளை பண்ணுறதுக்கும் ப்ளஸ் உங்களோட ஐப்ரோஸை இது ரெண்டும் வச்சுட்டு நீங்கள் ஸோ நீட்டாக கூம் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மஸ்கராவை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான இது ரெண்டு ப்ரஷ்ஷும். ஸோ இது எல்லாமே அக்கார்டிங் டு த கேட்டகரி. ஸோ இவ்வளோ ப்ரஷஸ் இருக்குது. ஸோ நிறைய ப்ரஷஸை பற்றி நான் ஒன்றும் இல்லாமல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அக்கார்டிங் டு நீங்கள் எந்த பிராண்ட் வேணும்போது யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற பிராண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு நல்ல பிராண்ட் அவைலபிலிட்டி இருக்குன்னா பேக் ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டு இருக்கு. ஸோ ப்ளஸ் அதோட ப்ரஷஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதில் கூட உங்களுக்கு ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஸோ பிஏசி மாஸ்டர் ஸ்ட்ரோக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ப்ரஷ் இருக்குது சிந்தட்டிக் ப்ரஷஸ், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணணும்னா better to go with a master stroke brush. So ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்னோட பர்சனல் சஜஷன் என்னோட கிளாஸ்க்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் அதை தான் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஐ திங்க் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரஷ்ஷை பற்றி இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆல்வேஸ் கோ வித் ஏ பிராண்டட் ப்ரஷ். அதனால தான் உங்களோட ஐ மேக்கப்போ இல்லை நீங்கள் பண்ணும்போது எல்லாமே ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ தேங்க்யூ ஸோ மச். விஷ் யூ ஆல் தி பெஸ்ட்.